எல்லாம் சேர்ந்து போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ. Hey guys, welcome back to my YouTube channel Numberplate and this is Kollam here. Time வந்து 6 மணி ஆகுது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்க. கண்டினியூஷன் சத்தியமாக இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் பழைய எபிசோட்ஸும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீடியோ பாருங்கள். அந்த எபிசோட்ஸோட லிங்க்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஆர் இந்த பிளேலிஸ்ட் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து பாருங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முன்ரோ ஐலாண்டில் இருக்கேன். ஸோ முன்ரோ ஐலாண்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொல்லமில் இருக்குது. சரிங்களா? மார்னிங். காலை வணக்கம். குட் மார்னிங். மார்னிங் மார்னிங் ப்ரோ. மார்னிங். ஹாப்பி மார்னிங். பக்கத்தில் வந்து ஸோ எல்லோரும் போட்டில் ஏறிட்டு இருக்கோம். இப்போ வந்து எங்களை ஒரு சன்ரைஸ் காமிக்கிறதுக்கு ஒரு பிளேஸ்க்கு கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் எனக்கு ரொம்ப தண்ணி ஏறின மாதிரி தெரியுது. அப்புறம் நைட்டு தண்ணி ஏறி இருக்கு போல். டென்ட்டுக்கு நல்ல டென்ட்டுல வரலையே. ஸோ கைஸ், இப்போ சன்ரைஸ் காமிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஸ்பாட் எங்களை கூப்பிட்டு போகிறாங்கன்னு சொன்னால இது அந்த ஸ்பாட். ஸோ ஒரு 10-15 மினிட்ஸ் ஆச்சு இங்கே வர்றதுக்கு. சன்ரைஸும் வந்து அப்படியே அந்த ஆஃப்ரிக்காலலாம் அந்த அனிமல்ஸ் இருக்கும்போது பின்னாடி இருக்குமே அந்த ஒரு சன்ரைஸ் அந்த எல்லோ கலர். ஒரு டேயோட பியூட்டிஃபுல்லான டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் அண்ட் சன்செட். ஸோ சன்ரைஸிங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. உங்கள் கேம்ப் ஸ்டேயில் பார்த்துருப்பீங்க. ஏன் பைக்கில் போகும்போது அப்படியே ஹைவேஸ் ஓரத்தில் பார்த்துருப்பீங்க. செமையாக இருந்திருக்கும். பட் இந்த மாதிரி ஏர்லி மார்னிங் ஏஞ்சி ஒரு போட்டில் ஒரு ஐலாண்டுக்குள்ளே போகும்போது பார்த்துருக்கீங்களா? நைட்டு லேட்டாக தாங்க தூங்கணும். பட் ஏர்லி மார்னிங் ஏஞ்சி போட்டில் எல்லாரையும் உட்கார வச்சாச்சு. வரும்போது எல்லோரும் தூங்கிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் ஒன்ஸ் இந்த சன் வெளில வந்த உடனே சொல்ல வார்த்தையே இல்லைங்க. நீங்களும் உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி சன்ரைஸ், இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீ நாட் பி முன்ரோ ஐலாண்ட், எந்த ஐலாண்ட் வேணால் இருக்கலாம். ஆமாங்க, இந்த கேப்பில் தான் கூப்பிட்டு போகிறாங்க. இவங்க அந்த பிளேஸு காங்க. பின்னாடி பார்க்குறீங்களா சன்ரைஸ் ஆகிடுச்சு. அப்படியே பல் கூட வளர்க்கல. தூங்கி ஏன்னு சொன்னால் மூஞ்சி வண்டி கழுவிட்டு வந்தாச்சு. அது உள்ளே போயிட்டுருக்காரு. அவர் அது கரெக்டாக அந்த 2 மரம் செடிகள்லாம் இருக்குது. அதுல உள்ளே போகலான்னு சொல்லிட்டு அவர் ஸ்கில்ல காமிச்சிருக்காரு எங்கள் போட்மேன். வரணும் சார். வாங்கப்பா. ஐயா, நீங்களா வந்தால் தான் வண்டி எடுக்க முடியும். எடுக்கணுன்றாங்க. வாங்க வாங்க. அப்பா அவங்க ரைட் ஆர்டரில் வந்து நில்லுங்க சீக்கிரம். ஏன்னா அம்பி பேசுவியா ஜி அம்பி பேசுவியா குத்தி. எவ்வளோ நேரம் தாங்க போட்லேயே உட்காந்துருப்பாங்க. ஸோ போர்டு இடத்துல பார்க் பண்ணாங்க. ஸோ அங்கே இருந்த நிறையா மேங்க்ரோவ்ஸில் ஏறி நாங்கள் எல்லாம் விளையாடிட்டோம். ஸோ காலையில் ஒரு நல்ல வார்மப்பாகவும் இருந்தது. அதுவும் நம்ம வின்டர் ரைட் கூட்டம் மோசமான கூட்டங்க. சன்ரைஸ் பார்த்தாச்சு. திருப்பி எங்கள் ரெசார்ட்டுக்கே போயிட்டு இருந்தோம். போகும்போது யோசித்தேன், வந்தவங்கெல்லாம் ஹாப்பியாக இருந்தாங்களா? ஏன்னா சில பேர் 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் தூங்கினாங்க. அவங்கள மனக்கட்டு காலைல எழுப்பி இந்த போட் ரைட் கூப்பிட்டு வந்தேன். சரி, இதெல்லாம் பார்த்துட்டு இருப்போம். இவங்க வந்துட்டு சும்மா அதே பார்த்துட்டு இருக்கீங்க வேணாம் அப்படின்னு சொல்லி, வேணாம் மொபைல் பார்க்காதீங்க. போகிறது கிடையாது, விடவும் மாட்டாங்க. சரி, எதுக்கு அதையே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நான் வேண்டான்னு இருப்பேன். அப்புறம் ஜெய் சார் வந்து மெயின்
ஜெய் சார் வந்து காட்டினதுக்கப்புறம் இது இவரெலாம் போகிறாரா அப்படின்ட்டு அப்போ தான் அவங்க வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தாங்க. காலம் பூரா சம்பாதிச்சுட்டு தான் இருக்கோம், வேலை பார்த்துட்டே தான் இருக்கோம். ஸோ நமக்காக நான் ஒரு மாதம் சம்பளத்தை இதுக்காகவே ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா வாங்கினோம். எல்லாமே ஆன்லைனில் தான் வாங்கினோம். அமேசானில் கிட்டத்தட்ட ஒரு 10 பொருளுக்கு மேலே வாங்கினோம். இதுக்காக கிட்டத்தட்ட 40,000க்கு மேலே இந்த ட்ரிப்பில் எங்களுக்கு செலவு. லாக்டவுன் போட்டுருவோம் போல இருக்கு. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இதான் அந்த டாமெண்ட்ரி. ஸோ இங்கே ஒரு 13 பேர்கிட்ட ஸ்டே பண்ணலாம். அண்ட் எல்லாருமே அவங்களோட பைக்ஸ் இங்கே வச்சுட்டாங்க. அண்ட் யாருமே உள்ளே ஸ்டே பண்ணல. அவங்க திங்ஸ் மட்டும் உள்ளே வச்சுட்டு எல்லாருமே அங்கே ரிவர் கிட்டே இருக்கிற அந்த பேக் வாட்டர் கிட்டே இருக்கிற டென்ட்டில் தான் எல்லாருமே ஸ்டே பண்ணாங்க. அண்ட் தண்ணி வந்துருச்சுங்க உள்ளே. இது நைட் ஆச்சுன்னா தண்ணி ஏறும் போல். இங்கெல்லாம் தண்ணியே இல்லை. பட் இன்றைக்கி காலைல பார்த்தா தண்ணி வந்திருக்கு. நல்ல வேலை எங்கள் கேம்ப் கிட்ட தண்ணி வரல. ஸோ இங்கே லன்ச் ஒண்டி தான். கார் உள்ளே லாக் பண்ணிட்டாங்களா. ஸோ லஞ்செலாம் வந்து இதுக்குள்ளே வச்சுட்டோம். ஏன்னா நம்ம எங்கேயும் போய் சாப்பிட்டு ஹோட்டலில் நிறுத்தி போகிறதுக்குலாம் வந்து ரொம்பவே லேட் ஆகும். ஸோ அதனால் நம்மளே ஏதாவது இடத்துல சாப்பிட போகிறோம். இந்த ஜாக்கெட்லாம் ஒரு இடம் வைக்கிற மாதிரியும் பேசிக்குவாங்க. சும்மா எல்லாம் சேர்ந்து போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ. வண்டியை தள்ளுப்பா. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ எல்லோரும் போகிற மாதிரி சில ஷார்ட்ஸ்லாம் எடுக்க போகிறோம். அதுக்காக தான் நாங்கள் இப்போ கஷ்டப்படுறோம். இல்லைனா நாங்கள் எல்லாருமே பில்லியனில் போயிருக்கலாம். சிங்கிளாக வாங்க. ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கரெக்டாக 11:30க்கு கிளம்பியிருக்கோம் ஜடாயு பார்க். இது வந்து Day 3. ஒரு பெரிய பேர்ட்ஸ் ஸ்கல்ப்சரை நம்ம பார்க்க போகிறோம். வேர்ல்டுலேயே ஒரு பெரிய பேர்ட்ஸ் ஸ்கல்ப்சர். அண்ட் கைஸ் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா டூ சப்ஸ்கிரைப். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய பழைய எபிசோட்ஸ் அண்ட் இதுக்கப்புறம் இருக்கிற எபிசோட்ஸையும் பாருங்கள். வின்டர் ரைடு வந்து புது ரைடர்ஸை வந்து குரூப் ரைடில் இன்வால்வ் பண்ணி ஒரு நல்ல ஒரு ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு போவோம். ஸோ இயர்லி ஒன்ஸ் நாங்கள் பண்ணுவோம். ஸோ guys டைம் பார்த்தீங்கன்னா டைம் என்னடா 12:20 ஆகுது. அண்ட் இப்போ நாங்கள் ஆலப்பி டு கொல்லம் அந்த ரூட்டோட கொல்லம் டு அதாவது முன்ரோ ஐலாண்ட்லேருந்து நாங்கள் ஜடாயு போகிற ரூட் வந்து நல்லாயிருக்கு. டிராஃபிக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது மெயின் ரோட் கிடையாதுன்னு நினைக்கிறேன். சும்மா ஏதோ ஒரு சின்ன ஊருக்கு போகிற வழி. எங்கேயுமே யாருமே பிரேக் எடுக்கலை. வண்டி எடுத்தோம் ஸ்ட்ரைட்டாக அங்கே போகிறோம். ஏன்னா நேற்று வந்து நல்ல ரெஸ்ட்டு எல்லாருக்குமே. ஏசி காலேஜஸில் இருந்தவங்க சரி, நான் ஏசி ரூம்ஸில் இருந்தவங்க சரி, எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அப்படிதான் நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள் வந்தவங்க எல்லோரும். நம்ம சொல்லி ஆனால் நிறைய பேர் வந்து ரொம்பவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க டிஸ்டன்ஸ். ஏன்னா இப்போ நம்ம ஒரு பெரிய ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப் ஒரு இவ்வளோ பேர் வச்சு நம்ம பிளான் பண்ணுறோன்னா நாங்கள் போட்ட ஸ்கெட்யூலோட சேஞ்ச் ஆகிறதுக்கான நிறையா சான்சஸ் இருக்குது. நாங்கள் லஞ்ச் இந்த டைமுக்கு தரோன்னா மேபி ஒரு 2 hours வந்து டிலே ஆகிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறையா இருக்கும். ஆனாலுமே வந்து யாரும் ஒன்றுமே கோச்சிக்காமல் நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அந்த ரியலி என்ஜாய்டு இட். அண்ட் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. சூப்பர் குரூப். இது எனக்கு எங்கேயுமே ஒரு ப்ராப்ளமாக வந்ததில்லை. அங்கே இருக்கவங்க பாதி பேர் வந்து ப்ரோ நாங்கள் ட்ரிப் வந்த மாதிரி இல்லை ப்ரோ, நானும் பார்ட் ஆஃப் தி ஆர்கனைசிங், நாங்களும் இது எங்கள் இடம் மாதிரி தான் வந்து எல்லாேருக்கும் ஹெல்ப் பண்ணியிருந்தோம் அப்படின்னாங்க. எந்த ஊரில் வந்திருக்குன்னு தெரில. பட் 12:30 ஆகிடுச்சு. அண்ட் லஞ்சும் நாங்கள் ஃபுல்லாக பேக் பண்ணிட்டோம். எங்கள் ரெஸ்டார்ட் அங்கேயே வந்து நாங்கள் குக் பண்ண சொன்னோம்ல. ஸோ அது எல்லாத்தையுமே பேக் பண்ணி பார்சல் மாதிரி பண்ணிட்டோம். ஸோ பார்சல் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம இங்கே ஏதாவது கடையில் உட்காந்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பைக் பார்க் பண்ணுறதை பார்க்கணும். அப்புறம் ஒரே டைமில் 53 பேர் சாப்பிட முடியுமான்றதை நம்ம பார்க்கணும். யோசிச்சு பாருங்கள், 53 பேர் ஒரே டைமில் சாப்பிட்ணுன்னா நான் முன்னாடியே அந்த ஹோட்டல்காரங்கிட்ட பேசி சீட்ஸ்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போகணும். ரேண்டமாக போய் நம்ம எந்த கடையிலும் போய் சாப்பிட முடியாது. எப்படி நம்ம 10 பிரித்து நீங்கள் எங்கேயா சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லலாம். சாப்பிட்டு இந்த டைமுக்கு வாங்க அசம்பிள் ஆகுங்கன்னா அதுவும் டைம் கொஞ்சம் டிலே ஆகிடும். ஸோ guys we almost came. இன்னும் ஒரு 7 நிமிஷம் தான். 2.8 kilometers. எல்லாருமே ஆல்மோஸ்ட் முன்னாடி போயிட்டாங்க. இன்னும் பிரின்ஸ் மட்டும்தான் பின்னாடி. ஸோ பிரின்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிவாண்ட்ரம் அதாவது கேரளா பையன். ஸோ
யூஸ்வலாக கேரளாவில் ஏதாவது ஈவெண்ட் பண்ணால் கேரளாவில் இருக்கவங்க யாருமே ஜடாயு தெரியுது பார் மேலே செமலை. ஸோ பிரின்ஸ் வந்து கேரளாலேருந்து வந்திருக்கான். இதுதான் ஃபர்ஸ்ட் லாங் ரைடாக பைக் வாங்கினேன். பைக் வாங்கி 4 months 1 year ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுதான் நல்ல பெரிய லாங் ரைடு அப்படின்ற மாதிரி பிரின்ஸ் சொன்னான். எனக்கே பிரின்ஸோட ஸ்டோரி கேட்கும்போது ரொம்ப சேஃபாக அவனை வீட்டில் வளர்த்துருக்காங்க, எங்கேயுமே வெளில விட மாட்டாங்க. அதை ட்ராவல் பண்ணணுனாலே வந்து ஒரு சாபம், ஏன் அவங்கள மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கேன், அவங்களாம் அது ஒரு சாபம் மாதிரி நினச்சிக்கிறாங்களாம், அந்த மாதிரிலாம் சுற்றாத ஊர் பைக்கில் அப்படின்ட்டு. கிஃப்ட் ஒன்று வச்சுருக்கேன்னு சொன்னால, சர்ப்ரைஸ் கிஃப்ட். மோட்டர் கியர் ஸ்பான்சர் பண்ணாங்க, ஒரு ஷீல்டு வைப்பர் க்ளவுஸ் கொடுத்தாங்க. ஸோ அது ஒரு ஈவெண்ட் மாதிரி வச்சு யாருக்காவது கொடுக்கலான்னு இருந்தேன். பட் எனக்கு பிரின்ஸுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இன்றைக்கி நைட்டு வந்து எல்லாம் முடிஞ்சு போகும்போது பிரின்ஸுக்கு வந்து அந்த க்ளவுஸ் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். பிரின்ஸ் வந்துட்டான். வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டு தந்தானா இளையோட சத்யா அடி போலி பைக் போலியா? அப்படி மெயின் ரோட்டில் போகணுமோ? அப்படி மெயின் ரோட்டில் போய் அப்படி போகணுமோ? சரி ஓகே, அப்படி போய் இப்படி சுற்றி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மேப் வந்து இப்படி தான் காமிச்சிருக்கு. பட் பார்க்கிங் ஏரியான்னு எங்கேயாவது அவங்க போட்டிருக்கணும்ல, இப்படி போய் வந்து எங்களை விட்டுருச்சு. நாங்கள் வந்துட்டோம். இதுவே காரில் வரவங்களாம் என்ன பண்ணியிருப்பாங்களோ. கார் வந்து மாட்டிக்கிட்டான், போச்சு. இவன் எப்படி திரும்புவான்னு தெரில. ஆஃப் ரோடிங்கா? பரவாயில்ல, யாரும் விழாமல் திரும்பிட்டோம். உட்கார வச்சே இறங்கிருந்தேன். அவதான் நீ போட்டா சரி, அவன் சத்தியா இருக்காது. சரி, அவன் சிங்கிளாக வந்தா இன்னும் நல்லா ஏறலாம். നേരെ അങ്ങോട്ട് ചെല്ലുന്ന ജടായു എൻട്രൻസ് അല്ല, ഇവിടുന്ന് അങ്ങോട്ട് 1 കിലോമീറ്റർ. പിന്നെ 2 വഴിക്കും പോവാം. അവിടെ ജംഗ്ഷനിൽ ടൗണിൽ ചെന്നിട്ടും ഇങ്ങോട്ടും പോവാം. പാർക്കിംഗ് only one പാർക്കിംഗ്. ഈ 2 വഴിയാണേ ഉള്ളൂ. പാർക്കിംഗ് one. அப்பா ஜடாயு எர்த் சென்டர். ஏர்போர்ட் மாதிரி இருக்குங்க இது ஆக்சுவலாக பார்க்குறதுக்கு. ப்ரைவேட்டும் இன்வால்வ் ஆகிருக்காங்க இதில். போலீஸ்க்கு எல்லா ஜாக்கெட்டையும் எடுத்துரும். 1000 ஜாக்கெட்டுக்கே வண்டி ஃபுல்லோட ஆயிடுச்சு. செம்மையாக வெயில் அடிச்சிட்ருக்கு. செக்கிங்லாம் பயங்கர ஹெவியாக இருக்குது. சரி, இப்போ வந்து நாங்கள் கேபிள் காருக்கு போயிட்டுருக்கோம். என்னமோ ஏர்போர்ட்டில் ஃப்ளைட் ஏறுற மாதிரி சீனை விட்றாங்கப்பா. லேப்டாப்பும் அலௌடு இல்லை. ட்ரோனையும் பண்ணிட்டாங்க. ட்ரோன் ஷாட் எடுக்கலான்னு பார்த்தேன். ட்ரோன் தான் இங்கே நல்லாவே இருக்கும். அப்போ தான் மேலேருந்து பார்த்தா நல்லா தெரியும். அதையும் அலோவ் பண்ணல. அது கேட்டால் கீழேருந்து விட்டுக்கோங்க. அப்படி இல்லை, கீழே விடக்கூடாதுன்னாங்க. கீழேருந்து விட்டு எடுத்துக்கணும்னு தான் சொன்னாங்க. இல்லை, ஒரு சார்ஜாவது பண்ணணும். ட்ரோன்னா நீங்கள் 100 ரூபா கொடுக்கணும் அப்படின்னா பரவாயில்ல. ட்ரோனும் எடுத்துகிட்டு வரக்கூடாது, நீங்கள் வேணால் கீழேருந்து விட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறோன்னு தெரில. ஏன்னா மோஸ்ட்டாக நாங்கள் இங்கே வந்து காரணமே வந்து இந்த மேலேருந்து நம்ம பார்க்குற ஆங்கிள் எப்படி இருக்குது இந்த ஜடாயு அப்படின்னு தான். ஏன்னா அது ரொம்ப பெருசு, நம்ம கீழேருந்துலாம் ஃபுல்லாக பார்க்க முடியாது. ரொம்ப பேடுங்க. ஸ்ரீனிவாசன் சார் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பர்த்டே. ஹாப்பி பர்த்டே சார். 66 கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. ஸ்டில் ரைடிங். அண்ட் நிறையா பேர் இருக்காங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எங்கள் ஆளுங்க தான், வேறு க்ரௌட் கிடையாது. அதனால் நாங்கள் முன்னாடியே முந்திக்கிட்டோம். அப்புறம் கடைசியில் யாராவது 4 பேர் வண்டி விட்டு அப்புறம் ஃபுல்லாகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். போகும் அவரே உள்ள கூப்பிடுறீங்க. யார் ஆப்ரேட் பண்றது? ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா கேபிள் காரில் உட்காந்துருக்கோம்.
அண்ட் அந்த ஜடாயு இங்கேருந்தே தெரியுது. கண்ணு வண்டி கிளிட்டர், அது கிளாஸாக லைட்டான்னு தெரில. இங்கே வந்து ஹெலிபேட் வச்சுருக்காங்க. இங்கே தான் ஆக்சுவலாக விஜய் துப்பாக்கி நடந்து வர ஷூட்டிங்லாம் எடுத்தாங்க. சும்மா ஆச்சரியமாக பார்க்குறீங்களே. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ்க்கு நாங்கள் இந்த கேபிள் காரில் தான் வந்தோம். சரிங்களா, 4 கேபிள் கீழே நிறையா இருக்குது, நிறையா போயிட்டே இருக்குது. கீழே வந்து ஹெலிபேடும் இருக்குது. ஜடாயு ராக் வேர்ல்டுலே லார்ஜஸ்ட் பேர்ட் ஸ்கல்ப்சர் அப்படின்ற ஒரு பேர் இதுக்கு இருக்குங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சடையாமங்கலம், கொல்லம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இந்த ராக் தீம் நேச்சர் பார்க் தான் ஃபர்ஸ்ட் பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் கேரளா டூரிசமோட. அண்ட் இட் வாஸ் ஸ்கல்ப்டட் பை ராஜீவ் ஆஞ்சால். ஸோ இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் இந்த பேர்ட் ஸ்கல்ப்சர் மட்டும் பார்க்க மாட்டீங்க, சுற்றி நிறைய அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஒன்றா கன்ஸ்ட்ரக்ஷன் இன் ப்ராக்ரஸில் தான் இருக்குது. கதை எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ராமாயணா கேள்விப்பட்டிருப்பீங்கள, அதில் ராவணா வந்து சீதாவை லங்கா கடத்திட்டு போகும்போது ஜடாயுன்ற ஒரு பேர்டு வந்து ரெஸ்கியூ பண்ணிச்சான். ஸோ அப்போ ஜடாயு வந்து ராவணாவோட பயங்கரமாக ஃபைட் பண்ணிச்சான். அப்புறம் ராவணா ஒரு மேஜிக் ஸ்பெல் போட்டு அந்த ஜடாயுவை டிஃபீட் பண்ணியாச்சான். அப்போ வந்து அதோட விங்ஸை கட் பண்ணிட்டாரு. ஸோ அந்த ஜடாயு ஸ்ட்ரைட்டாக வந்து கரெக்டாக இந்த ராக் மேலே தான் விழுந்தது. ஸோ அப்புறம் கொஞ்சம் நாள் கழிச்சு ராம் அண்ட் லக்ஷ்மண் இங்கே வந்து எங்கே சீதா போனேன்னு கேட்டப்போ ஸோ இந்த சைடு தான் போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஜடாயு உங்கள் லைஃப்பை விட்டுச்சு. அண்ட் இங்கே ஒரு பெரிய ஜடாயு மாதிரி ஒரு ஸ்கல்ப்சரை க்ரியேட் பண்ணிவிட்டு உமன் சேஃப்டிக்கு டெடிகேட் பண்ணிட்டாங்க. ஸோ கைஸ் இப்போ நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் ப்ரோ. பார்த்து நண்பர்களே நம்மளை தேடி வந்திருக்காங்க. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா ஜடாயு வந்துட்டோம். அண்ட் என்னோடய கோப்ரோவில் பேட்ரி போயிடுச்சு. ஸோ இந்த கேமரா லென்ஸ் வச்சு தான் கவர் பண்ணும் போல இது ஃபுல்லாக. இதோட ஹிஸ்ட்ரியே வந்து கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. பட் உண்மையானு தெரில. பட் ஸ்டில் வந்து இந்த ஸ்கல்ப்சர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேர்டோட ஸ்கல்ப்சர் தான் வந்து வேர்ல்டுலே பெரிய பேர்ட் ஸ்கல்ப்சராக வேர்ல்டுலே. சரிங்களா, இந்தியாவில் கிடையாது. ஸோ அது வந்து நம்ம கேரளாவில் இருக்குது. அண்ட் இந்த பிளேஸ் வந்து ஒரு 3-4 இயர்ஸ் முன்னாடி கட்டினாங்க. நான் ஆக்சுவலாக அப்போ தான் ட்ரிவாண்ட்ரமில் ஒரு 1 இயர் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். இது கட்டினோன்னே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறமா கோவிட் வந்துருச்சு. என்னன்னு தெரியல, உங்களுக்கு நல்லா ரீச் ஆகலை. கோவிட் வந்தோடனே யாருமே டூரிசம் ப்ரொமோட் பண்ணலையா. ஸோ அப்படியே போயிட்டு இந்த இடம் யாருக்குமே தெரியாத மாதிரி ஆயிடுச்சு. கைஸ் இதுதான் இந்த பின்னாடி பார்க்குறது தான் இந்த ஜடாயோட ஸ்கல்ப்சர். இது வந்து ஒரு ரேக்கல்லாம் பண்ணல, ஒரு இதுக்குன்னு தனியாக ஒரு ஆள் வந்து ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விங்ஸ் இருக்கும், அந்த சைடில் வந்து பாதி கட்டாக இருக்கும். ஸோ அதுதான் ஸ்டோரி. சரிங்களா, நான் உண்மைலாம் சொல்ல, பட் இதுதான் இங்கே இருக்கிற ஸ்டோரி. அண்ட் ஹெலிகாப்டர் ரைட் கூட இருக்கான். 5 மினிட்ஸ்க்கு 3000, 10 மினிட்ஸ்க்கு 4500. ஒருத்தலாம் நான் சொல்ல மாட்டேன், காசு தான் வாங்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ் நிறையாவே இருக்குது. ஸோ இது மாதிரி சின்ன சின்னதாக ராக் கிளைம்பிங் அதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் இப்படி தான் ஏறி வருவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இங்கேயே வந்து ஒரு இது பேர் என்ன சொல்லுவாங்க, ஆம்பி தியேட்டரா. ஸோ இங்கேயே வந்து நம்ம எதாவது பண்ணோன்னா ஒரு ஸ்டேஜ் மாதிரி வச்சு இங்கே பண்ணலாம். ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. எப்படி வர போகிறாங்கன்னு தெரியல மேலே, ஆனால் அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ கைஸ் இதான் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஆஃப் த விங்ஸு. அந்த சைடில் வந்து ஃபுல்லாக கட் ஆகிடுச்சு ஜடாயுக்கு. அண்ட் அதே மாதிரி இங்கே பக்கத்துலேயே வந்து ராம் டெம்பிள் இருக்குது. ஸோ இங்கே வந்து அவரோட கால் வச்ச இடம் இருக்கான். அதில் எப்போதுமே தண்ணி இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நாங்கள் போகல, எல்லாத்துக்குமே ரொம்ப காசு வாங்கிட்டு இருக்காங்க என்ட்ரி. எனக்கு புரியல, ஒரு கோவில் தானே இதுக்கு காசு கொடுத்து அவங்க பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ரூபா கொடுத்து இதை கட்டியிருக்காங்க. ஸோ ஒரு டூரிசம் அந்த இது கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸும் இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க கேட்டு தான் ஆவாங்க. அண்ட் கைஸ் அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மியூசியமாக வந்து இல்லை, ஸோ இந்த ஸ்கல்ப்சர் வந்து டெடிகேட்டட் டு உமன் சேஃப்டி அண்ட் ஹானர் அப்படின்ற மாதிரி போட்டாங்க. மியூசியமும் இன்னும் கட்டி முடிக்கல, மியூசியம் ஒர்க் இன் ப்ராக்ரஸ். ஸோ கைஸ் அவங்க சின்ன எம்ஜிஎம் மாதிரி வச்சுருக்காங்க, நிறைய கேம்ஸ்லாம். ஸோ குட்டி பசங்களாம் வந்தாங்கன்னா இங்கே வச்சு அவங்க காசு காலி பண்ணுறதுக்காக நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஒர்த்தானு எனக்கு தெரியல, நம்ம பசங்க போவாங்க. நாங்கள் இப்போ லஞ்ச் சாப்பிட போயிட்டுருக்கோம். எல்லாம் பார்சல் கொண்டு வந்துட்டோம்.
ஸோ அதான் அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம போகணும். நம்மளோட பேக்கப் காரும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜாம் பேக்ட் ஆகிடுச்சு. ஸோ கைஸ், நாங்கள் லன்ச் வந்து எங்கள் ரெசார்ட்லேயே வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏன்னா இங்கெல்லாம் எங்கேயாவது ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டோன்னா திருப்பியும் ஒரு 2 மணி நேரம் ஆகிடும். ஸோ பெஸ்ட் அண்ட் ஈஸி வே பார்த்திங்கன்னா நாங்கள் பேக் பண்ணி போனது. அண்ட் ஜெய் சார் எல்லாருமே கீழே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இங்கெல்லாம் அதை பார்க்கக்கூடாது. 2 பேர்னா ஒரே மாதிரி இருக்கும். ஒரு 50 பேர் ஒரு இடத்துல உட்காந்தோன்னா நம்மளுக்கு கூச்சமே இருக்காது. கரெக்டாக ராகு? ஸோ கைஸ், ஜடாயுலேருந்து கிளம்புறோம். ஜடாயு பார்க் கரெக்டாக 4-7 கிளம்புறோம். நாங்கள் தான் லாஸ்ட்டு எல்லோரையும் அமுச்சிட்டோம் முன்னாடி. அண்ட் இப்போ வந்து 3 அட்வென்ச்சர், ஒரு தண்டர்பர்ட் அண்ட் ஒரு நிஞ்சா 650 இருக்குது. அண்ட் ஹவ் அபவுட் ஜடாயு பார்க்? எப்படி ப்ரோ இருக்குது ஜடாயு பார்க்? ஸோ ஜடாயு பார்க் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்னமோ இப்போ புனேயில் எப்படி லவாசா சிட்டி, நான் போட்டு இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க எபிசோடு, பாருங்கள், பார்க்கலாம் பாருங்கள், மேலே போடுறேன். அவங்க என்னமோ ஒரு பெரிய பிளானோடு வந்திருக்காங்க இங்கே. பட் அது எக்ஸிக்யூட் பண்ண முடியல. பட்ஜெட் ப்ராப்ளமா இல்லை என்னன்னு தெரில. மேபி இங்கே இருக்கிற ஒரு குரூப் ஆஃப், இங்கே இருக்கிற நிறையா மலைகளை வந்து டூரிசமாக பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஒரு மலை பண்ணியிருக்காங்க. இதில் வர காசை வச்சு நம்ம எப்படி ப்ராக்ரஸ் ஆகுதுன்னு வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா மீதியை கட்டலாம் அப்படின்ற பிளானில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மீதி ஒர்க்ஸ்லாம் அப்படியே இன் ப்ராக்ரஸில் தான் இருக்குது. பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டதுக்கப்புறமா நீங்கள் எவ்வளோ காசு சார்ஜ் பண்ணால் பரவாயில்ல. இப்போ ஒன்றுமே பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே இவ்வளோ காசு சார்ஜ் பண்ணுறது ரொம்ப ஓவர். பட் இதுவே நாங்கள் ரொம்ப காசுன்னு சொல்கிறோம். பட் இதெல்லாம் உள்ளே இருக்கிற மியூசியம் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்களோ தெரியல. எனவே அந்த ஸ்கல்ப்சர் தாங்க பயங்கரமாக இருந்தது. டைம் பார்த்திங்கன்னா 4:10 ஆகுது. அண்ட் இங்கேருந்து இப்போ நாங்கள் வர்க்கலா பீச் போயிட்டுருக்கோம். எங்களோட சன்செட் வந்து வர்க்கலா பீச்சில் தான். நான் வண்டி வந்து ஸ்பீடாகவே ஓட்டலைங்க இந்த அட்வென்ச்சர். நான் யோசித்தேன், நம்ம சிம்பா வச்சுட்டு எப்படி குரூப் ரைட்லாம் பண்ண முடியும், இவன் ஸ்பீட் கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டே இருந்தாலே கடன்னு அடிப்பானே அப்படின்ட்டு பார்த்தேன். பட் 80-90 தான் போயிருந்தேன் 6th கியரில். சூப்பராக இருந்தது. மைலேஜ் பாருங்கள், அதிலே தெரியும். 39.1 இருக்குது. இது வரைக்கும் 900 கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணியிருக்கேன். 39.123 இப்படியே தான் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ காய்ஸ், யானை சாணி ஏறினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆஹாஹா. ஆனால் இந்த மாதிரி இவ்வளோ ட்ரம்ஸ் அடித்தா யானை பயப்படாதாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏதோ இப்போ நம்ம தேர் எடுத்துகிட்டு போவோம்ல, அந்த மாதிரி போலது. ஊர்வலமாக ஒரு ஏரியாவை சுற்றி நம்ம தேர் எடுத்துகிட்டு போவோம்ல, அது மாதிரி ஏதோ பண்ணுறாங்க. பட் ஹேர்ட் இங்கே யானையெல்லாம் வந்து ரோட்டில் வந்து ரொம்ப தூரம் நடக்க வச்சு கூப்பிட்டு போவாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் ரொம்ப பாவங்க. தார் ரோட்லலாம் நடக்கிறது அதோட கால் வந்து வலிக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து இட்ஸ் நாட் மென்ட் ஃபார் இந்த மாதிரி தார் ரோட்டில் நடக்கிறதுக்கு. ஸோ இன்கேஸ் மேப் இல்லைனா கூட இந்த மாதிரி தெருவில் போகும்போது எங்கேயாவது மிஸ் ஆகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே உட்காந்துருக்கவங்க கேளுங்க வண்டிலாம் எங்கே போச்சுன்னு. அவங்களே சொல்லுவாங்க இந்த சைட் போங்க அப்படின்ட்டு. ஹாய் கரையோடு காய்ந்திடு. பா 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 பா. பாய். இப்போ எல்லாம் பயந்துருச்சு நாய்க்குட்டி. கேரளா ஷார்ஜா தமிழ் தெரியுமா? சரி, கேரளா ஏதோ ஷார்ஜான்னு ஏதோ போடுவாங்களாமே. பால் பூஸ்ட்டு அது என்னது?
இன்றைக்கி ரொம்ப டிஸ்டன்ஸ் நாங்கள் யாரும் கவர் பண்ணல. பட் ஸ்டில் இந்த ஜடாயு பார்க் அடிக்கிற வெயிலில் நாங்கள் மேலே சுற்றுறதுனால பயங்கரமாக எக்ஸாஸ்ட் ஆகிட்டோம். இந்த மாதிரி போகிற வழியில் நிறையா ஃப்ரூட் ஷாப்ஸ் இருந்தது. சரி எங்கேயாவது நிறுத்திட்டு சில் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு செமையான ஒரு கடையில் நிறுத்துகிறோம். நிறையா வித்தியாசமான சில ஐட்டங்கள்ஸ்லாம் எங்களுக்கு போட்டு கொடுத்தாங்க. ஸோ கைஸ், வர்க்கலா பீச் பார்த்திங்கன்னா ஒரு மினி கோவானே சொல்லலாம். ஏன்னா ஃபாரினர்ஸ் நிறைய பேர் இங்கே இருப்பாங்க. ஸோ கைஸ் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வர்க்கலா பீச் வந்துவிட்டோம். அண்ட் இதான் அந்த சும்மா மார்க்கெட். இந்த சைடில் நடந்து போய் அப்படி இறங்கலாம் போல். ஸோ கைஸ் பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் வர்க்கலா பீச் வந்துட்டோம். இப்போ கிளிஃபில் வந்து நடந்துகிட்ருக்கோம். எல்லோரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. எல்லாம் கடைசியாக வந்து ஒன்றா சேர்ந்துட்டோம். என்னன்னு தெரியல, எனக்கு டியூஸ்டே தான். பட் ஆனால் செம்ம க்ரௌடாக இருக்குது. பைக் பார்க் பண்ணுற இடத்துல எங்கேயோ பார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரியே எங்களோட கார்லலாம் வந்து ஃபுல்லாக அந்த கியர்ஸ் ஹெல்மெட் எல்லாத்தையும் சொருகி விட்டு நாங்கள் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். கீழே அப்படியே பீச் இருக்குது. இங்கே ஏதோ ஒரு இடத்துல வந்து கீழே அப்படியே படிப்போம். ஸோ அங்கே போயிட்டு குளிக்க போகிறோம். அங்கேயும் சில பேருக்கு வந்து ஜெய்சாரை தெரிஞ்சிருக்கு. ஒரு கடையில் சர்பிள் சாப்பிடும்போது எங்கேயோ பார்த்துருக்கேனே அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் தான் இது ஃபுல்லாக. இது ஒரு வித்தியாசமான ட்ரிப். மாஸ்டர் என்ன ஏதோ சொன்னீங்க? உங்க இன்ட்ரோ சூப்பரா இருந்துச்சு. கௌதம் வராருனாங்க டக்குனு பார்த்தா அப்படியே ஆரஞ்சிஷா பிங்கிஷ் ஆரஞ்சா மாறிட்டே இருந்தா வேற லெவல்ல இருந்துச்சு. இந்த பீச்லயே நம்ம தான் தனியா தெரியுறோம். நாங்க அங்க இருந்தே கண்டுபிடிச்சோம். அந்த கேப் ஒரு இன்ஸ்டா 360 மலை மேல வரவே பார்த்தேன். அப்புறம் நம்ம ஷர்ட் போட்டுறோம். நீங்க இன்னும் கோவா ட்ரிப் பிளான் பண்றீங்களா? அப்படி போக முடியலனா தயவு செஞ்சு நீங்கள் இந்த வர்க்கலா பீச்சுக்காவது வாங்கல. ட்ரிவாண்ட்ரம் கிட்டே இருக்குது. மினி கோவானே இதை சொல்லலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபாரினர்ஸ், அதே ஆம்பியன்ஸ், கிளிஃபில் நிறையா கஃபே, வைபே பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அப்படியே கடலில் குளிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது காஃபி சாப்பிட்லான்னு சில பேர் சொன்னாங்க. ஸோ அப்படி பூந்த இடம் தான் வந்து இந்த கஃபே. சூப்பராக இருந்தது ஆம்பியன்ஸ், சொல்லி ஆனோம். லைவ் கான்சர்ட்டும் போயிட்டு இருந்தது. அவர் ஒரு ஹிந்தி பாட்டு பாடிந்தார். எங்களுக்கும் அது கொஞ்சம் சில பேருக்கு புரியல அண்ட் அவருக்கும் தமிழ் புரியல. ஸோ நாங்கள் அதை கண்டுக்கல. நாங்கள் ஆம்பியன்ஸ் என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தோம். லாஸ்ட் வின்டர் ரைடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைவ் கான்சர்ட் மாதிரிலாம் நான் வச்சுருந்தேன். ஸோ இந்த வின்டர் ரைடில் ஏன் வைக்கலை அப்படின்னு எனக்கு இப்போ தான் தோணுச்சு. பட் இங்கே அது வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம். பட் காஃபி கஃபே எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருந்தது. பட் ஸ்டில் ஒர்த் இட். பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. பட் நாங்கள் அவர்கிட்ட போய் கேட்டோம், நாங்களே போய் பாடட்டுமா, எங்களுக்குள்ளே நிறைய பேர் இருக்காங்க, ஸோ நாங்களே பாடலாம். ஏன்னா நாங்களே ஒரு 20 பேர் இருந்தோம். ஸோ மோஸ்ட்டாக அந்த ஷாப் எல்லாருமே நாங்கள் தான் ஓகே பண்ணோம். ஸோ அவரும் வந்து ஒரு நல்ல பாட்டு போட்டார். நாங்கள் எல்லாம் பாட ஆரம்பிச்சு நாங்கள் அங்கேயே டான்ஸு எல்லாம் பண்ணி ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஒரு 1 ஹவருக்கு பார்த்திங்கன்னா அந்த கஃபேயை நாங்கள் ரெண்ட் எடுத்துக்கிட்டோம். எல்லோரும் காஃபி குடித்ததும் அவ்வளோதான். வேறு ஒரு காசு நாங்கள் பே பண்ணல. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய பேர் ஸ்டேஜில் பாடினதில்லை. ஸோ நாங்கள் எல்லாருமே போய் அங்கே பாடிந்தோம். ரோட்டில் வரவங்களும் பாதி பேர் வந்து ஃபுல்லாக எங்களை தான் சுற்றி பார்த்துருந்தாங்க. என்னடா தமிழ் பாட்டு ஓடுதுன்னு சொல்லிட்டு. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேக் கட்டிங்க்கு ஒரு ஏதாச்சும் ஒரு ஆட் ஆன வர மாதிரி நமக்கு ஸ்ரீனி சாரோட பர்த்டே இருந்தது. ஸோ அவரோட பர்த்டே நம்ம கொண்டாடிக்கலாம். நம்ம வந்து எல்லாரும் மாதிரி அவருக்கும் ஒரு ரொம்ப வந்து. ஸோ கைஸ் ஃபைனல் டே வந்தாச்சு. அண்ட் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசன் சாருக்கு வந்து 64th பர்த்டேன்னு நினைக்கிறேன், கரெக்டாக சார்? ஸோ அதை அப்படியே செலிப்ரேட் பண்ணிவிட்டு எல்லோரும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிகிட்டே இருந்தோம். அண்ட் நீங்கள் இந்த வின்டர் ரைடில் பார்க்குற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10% ஆஃப் வாட் ஹேப்பன். ஆக்சுவலி நிறையா விஷயம் நான் வந்து வீடியோவில் கவர் பண்ணல அண்ட் வீடியோ எடுக்க தோணலை. ஏன்னா நாங்கள் எல்லாருமே வந்து அங்கே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சில மொமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் அடுத்த
நாங்கள் இல்லை, நான் வந்து அடுத்த எபிசோடில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இருக்கிற ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையும், அவங்களோட ஃபீட்பேக்ஸ் அண்ட் ஆல்சோ ஸ்ரீனிவாசன் சார் மேலே எனக்கு ஒரு பெரிய மரியாதை வந்தது அவர் இது பண்ணக்கப்புறமா. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நான் நெக்ஸ்ட் எபிசோடில் போடுறேன். ஸோ மறக்காமல் நெக்ஸ்ட் எபிசோட் பாருங்கள். இந்த பிளேலிஸ்ட்டோட சீரீஸும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பேன். நீங்கள் ஒரு வீடியோஸும் பார்க்கலன்னா அந்த லிங்க்கில் போய் லைனாக பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே புரியும். அண்ட் எபிசோட்ஸ் இன்னும் நிறையாவே இருக்குது, பொறுத்திருந்து பாருங்கள்.